ஒரு மாத குழந்தைகள்லேருந்து பெரிய குழந்தைகள் வரைக்கும் சளி இருமலை போக்கக்கூடிய ஈஸியான தைலம் தாங்க இது. இதை வந்து நம்ம மேல் பூச்சை பூசுறங்காட்டி எந்த பயமும் கூட கிடையாது. ஹலோ மக்களே, வெல்கம் பேக் டு சாய் தமிழ் டிப்ஸ். இன்னைக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் ஒரு மாத குழந்தைகள்லேருந்து பெரிய குழந்தைங்க வரைக்கும் சளி இருமலை போக்கக்கூடிய அருமையான ஒரு தைலம் தான் தயாரிக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இயற்கையான பொருட்களை வச்சுட்டு எந்தவித ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே இல்லாத மாதிரியான சூப்பரான தைலத்தை ஈஸியாக எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது சளி இருமல், அந்த வறட்டு இருமல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் மேல் பூச்சை தான் நம்ம பூச போகிறோம். உள்ளே கொடுக்கக்கூடிய பயம் கூட கிடையாது. ரொம்ப ரொம்ப சூப்பராக ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ அது என்னென்னு பார்த்தலாம் முடியாங்க. ஸோ அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக தான் இருக்கும். ஸோ யாரெல்லாம் பாப்பா வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. முதல்ல அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அதை சிம்மில் வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன் இது செய்யறதுக்கு. நீங்கள் வந்து கரண்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு முதல்ல தேங்காய் எண்ணெய் தான் நமக்கு தேவைப்படும். அதுக்கு ஒரு 10 டீஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி ஒரு சின்ன கப்பில் வந்து 1 கப் எடுத்துக்கோங்க. அடுத்து இது கூட ஒரு சின்ன வெங்காயத்தை தோலை உரிச்சிட்டு நல்லா நச்சிட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அது கூட 2 சின்ன பச்சை கற்பூரம் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம சாதா கற்பூரம் இல்லைங்க, நாட்டு மருந்து கடைகளில் பச்சை கற்பூரம்னு நம்மளுக்கு கிடைக்கும். அது வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். சளி இருமலுக்கு மட்டும் இல்லை, ரொம்ப ரொம்ப நல்லது நம்மளோட உடலுக்கே, பெரியவங்களுக்கு கூட. ஸோ நான் யூஸ் பண்ணுற இந்த கற்பூரம் பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 சிட்டிகை அளவு இருக்கும். நீங்கள் வந்து 1 மாதத்துலேருந்து 6 மாத குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா 1 சிட்டிகை அளவுக்கு கற்பூரம், பச்சை கற்பூரம் ஆட் பண்ணாலே போதும். அடுத்து இது கூட 6 துளசி இலைகளை மட்டும் நல்லா கழுவி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடயே 2 வெத்தலை காம்பு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான். இப்போது இந்த பொருட்கள் வந்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2 மினிட்ஸ்லேயே வந்து நல்லா வெந்து வந்துடும். அதே மாதிரி அடுப்பு வந்து ஃபுல் ஸ்பீடில் வச்சிடாதீங்க, சிம்லேயே வச்சு வேக வைங்க. எண்ணெயும் நம்ம குறைச்சலாக தான் ஆட் பண்ணியிருக்கோம். இது சீக்கிரம் வந்து கருகி போயிடும். ஸோ சிம்மில் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இதோட நிறம் வந்து நல்லா சேஞ்ச் ஆகாது, பட் லைட்டாக ஒரு சேஞ்ச் வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம் வந்து நல்ல பொன்னிறமாக மாறிடுச்சு. எல்லாமே வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருச்சு. ஒரு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதை அப்படியே விட்டுருங்க. இது வந்து நல்ல மிதமான சூடில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வரணும். அப்போ தான் குழந்தைங்களுக்கு நம்ம ரப் பண்ண முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து மிதமான சூடு, அதாவது கையில் தொட்டால் வந்து நம்ம சூடு பொறுக்கிற அளவுக்கு, பெரியவங்களுக்கு இல்லைங்க, குழந்தைங்களுக்கு அதை வச்சா கூட குழந்தைங்களுக்கு வந்து அந்த சூடு தெரியாமல் இருக்கிற அளவுக்கு மிதமான சூடு வந்ததுக்கப்புறம் வந்து நான் இந்த மாதிரி ஒரு டப்பாவில் ஊற்றி வச்சுக்கிறேன். ஸோ இதை வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு சளி இருமல் எது இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அவங்களோட நெஞ்சில், அவங்களோட கழுத்தில், அதுக்கு மாதிரி முதுகுப்புறத்துலேயும் வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி இது வந்து ஆறி போனதுக்கப்புறம் அப்ளை பண்ணக்கூடாது, லைட்டாக சூடாக இருக்கணும். அப்போ தான் வந்து அது வந்து சீக்கிரமாக வந்து எஃபெக்டிவாக இருக்கும். 1 மாத குழந்தைங்கள்லேருந்து பெரிய குழந்தைங்க வரைக்கும் இதை பயன்படுத்தலாம். பச்சை கற்பூரம் ஒன்று தான் வந்து நம்ம வீட்டில் இருக்காது. ஸோ அதை மட்டும் தயவு செஞ்சு நாட்டு மருந்து கடைகளில் வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதை ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சு 1 வாரம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து யூஸ் பண்ணுறப்ப எல்லாமே வந்து லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும், எதமாக இருக்கும் அவங்களுக்கு. இனி குழந்தைங்களுக்கு சளி இருமல்னா கெமிக்கல் நிறைஞ்ச அந்த சிரப்ஸ் எல்லாம் கொடுக்காம, டானிக்கெல்லாம் நம்ம கொடுக்கறத அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரியான தைலத்தை வீட்லேயே செஞ்சு நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா அவங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான சூழ்நிலையை நம்ம உருவாக்க முடியும். ஸோ ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.